Welcome back to my channel. Already சோள மாவு நம்ம வந்து அரைச்சு வச்சிருந்தோம். இதோட லிங்க் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. என்ன ஈஸ்ட்ல நம்ம வந்து இது வந்து எந்த விகிதத்துல அரைக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்துக்கோங்க. இன்னைக்கு இதுல குழி பணியாரம் செய்ய போறேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வாணலில கொஞ்சமா எண்ணெய் ஊத்தி கொஞ்சமா கடுகு போட்டதும் கடுகு பொரிஞ்சதும் அதுல கொஞ்சமா உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் அது கூட கொஞ்சமா பருப்பு போட்டுக்கலாம். அதுல கொஞ்சம் கொஞ்சமா வெங்காயத்தை சின்ன சின்னதா வெட்டி வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட். எல்லாம் வதங்கிட்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ மாவை நல்லா கிளறி நம்ம அடுப்புல குழி பணியார சட்டியை வச்சிடலாம். சட்டி நல்லா சூடாயாச்சு. இது நான்ஸ்டிக் தவா, அதனால ஜஸ்ட் நம்ம எண்ணெய் எப்படி தடவிக்கலாம் எல்லா இதுலேயுமே. நல்லா சூடாயாச்சு. இனி நம்ம இதை அப்படியே மாவை ஊற்றிடலாம். எல்லா இதுலேயுமே ஊற்றியாச்சு. இன்னும் ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இது வேகட்டு, அதுக்கு அடுத்தது பார்க்கலாம். ஓரளவுக்கு ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு. இனி இதை நம்ம மாற்றி போடலாம். ரொம்ப ஈஸியாக வரும் பாருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் மாற்றி போட்டுடலாம். ஒட்டாமல் வரும். மாற்றி போட்டுடலாம் எல்லாத்தையும். பாருங்க, சூப்பராக அழகாக இருக்குது. இதே மாதிரி இனி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது காரத்தில் செஞ்சது, இதில் இனிப்புலையும் செய்யலாம். அது என்ன ஒரு டிஷ்ஷை நான் அப்டேட் பண்ணுறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி தக்காளி சட்னி இல்லைன்னா சட்னியில் வச்சு, தேங்காய் சட்னியில் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிறுதானிய வகையில் ஒன்று சோளம், அதனால ரொம்ப சத்துள்ளது. உடம்பு வந்து இரும்பு போல ஆக்கக்கூடியது இந்த சிறுதானியம், அதில் ஒன்று தான் இது. அதனால இதை சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருங்க. உங்களுக்கு இது மாதிரி உள்ள டிஷ் பிடிச்சிருந்துன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ண மறந்துடாதுங்க. மேலும் புது டிஷ்ஷோடு நான் உங்களை மீட் பண்றேன். ரொம்ப நன்றி. பாய்.